You are watching Grace Television. ஆண்டவரும் அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பெரிதான கிருபையால் வெளிப்படுத்தின விசேஷம் என்ற இன்னொரு எபிசோட்ல உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆண்டவர் தொடர்ந்து இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள நிறைய ரகசியங்களையும் வேதத்தில் உள்ள நிறைய மறைப்பொருட்களையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். தேவனுடைய ஊழியக்காரர்கள் மூலியமாக பல காரியங்களை அவர்கள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட அவைகளை தெரிந்து கொண்டு இந்த நாட்களில் நமக்கு போதிக்கிறார்கள். இதுக்கு முன்ன வருகிற எல்லா எபிசோடுகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்களானால் நிச்சயமாகவே நிறைய காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்திருப்பார். இந்த நாளிலும் தொடர்ந்து நாம் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் என்ற இந்த புத்தகத்தை நாம் தியானிக்க போகிறோம். இதுல மையமாக இந்த நாளிலே வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல 4ஆம் வசனம் வரை நாம் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். 5ஆம் வசனம் முதல் கொண்டு இந்த வெளிப்படுத்தின புத்தகத்தில் நாம் தியானிக்க போகிறோம். ஏற்கனவே நம்மோடு கூட இந்த வெளிப்படுத்தின புத்தகத்தை தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நம்மத்தில பகிர்ந்து கொண்டு வருகிற தேவனால் பயன்படுத்தப்படுகிற திருசபையை நடத்துகிற தேவனுடைய ஊழியக்காரர்கள் தொடர்ந்து நம்மத்தில கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்க போகிறார்கள். இன்றைக்கு இந்த 5ஆம் வசனத்தை நம்மத்தில் இருக்கிற ரெவரண்ட் பெனியேசை அவர்கள் பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். நேரடியாக நம் நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தல் முதல் அதிகாரம், 2வது அதிகாரம், 3வது அதிகாரத்தை முடித்துவிட்டு இப்போது 4வது அதிகாரத்துக்குள்ளே கடந்து வந்திருக்கின்றோம். இந்த 3 அதிகாரத்திற்குள்ளே பார்க்கும் பொழுது முதல் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது கண்டவைகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டவைகள், கண்டவை என்றால் இயேசு கிறிஸ்துவை காண்கிறதாக அங்கே நாம் பார்க்கும். 2வது 3வது அதிகாரத்தில் இருக்கிறவைகள் என்று நாம் பார்க்கும். இருக்கிறவைகள் என்று சொன்னால் இப்பொழுது இருக்கிறதான சபைகள் இருக்கிறவைகள் என்று. இப்போது 4வது அதிகாரத்தில் பார்க்கும்போது இனி சம்பவிக்க வேண்டியவைகளை குறித்து நாம் அங்கே பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த 4 அதிகாரங்களிலே பார்க்கும்போது கண்டவைகள், 2வதாக இருக்கிறவைகள், 3வதாக இனி சம்பவிக்க போகிறவைகள் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த 4வது அதிகாரம் ஆரம்பத்திலிருந்தே பார்க்கும்போது அந்த சிங்காசனம் என்ற வார்த்தைகளை நம்மால் வாசிக்க முடிகிறது. 4வது அதிகாரம் 2வது வசனத்திலே அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார் என்று பார்க்கிறோம். அதே போல 3வது வசனத்திலே பார்க்கும்போது அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது என்று பார்க்கிறோம். 4வது வசனத்திலே பார்க்கும்போது அந்த சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனங்கள் இருந்தது என்று பார்க்கிறோம். 5வது வசனத்திலே பார்க்கும்போது அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன என்று சொல்லி ஆரம்பிக்கப்படுகிறது. சரி, அப்போ இந்த 4வது அதிகாரத்தின் ஆரம்பத்திலிருந்து 5வது வசனத்திலே பார்க்கும்போது அந்த சிங்காசனம் என்று இருக்குது. இப்போ சிங்காசனம் என்று சொன்னால் ராஜா உட்காருகிற இடம் தான் என்ன, சிங்காசனமாய் இருக்கும். அப்போ இங்கே கிருபையை வெளிப்படுத்த அந்த சிங்காசனம் இல்லை. அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்கிற ஒரு சிங்காசனமாய் அது காணப்படுகிறது. சரி, இப்போ இது மட்டுமல்ல, அப்படிக்கு ஆரம்பத்துல பார்க்கும்போது ஏறி வா என்ற ஒரு அழைப்பு. அப்போ அதோடு கூட ஏறி வா என்று சொல்லும்போது சபையின் காலம் முடிந்து அடுத்து பரலோகத்திற்குள்ளே கடந்து செல்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து செல்கிறோம். ஏறிவா என்று சொல்லும் போதே அது ஒரு மறுரூப அனுபவத்திற்குள்ளே மாற்றப்படுகிறோம். அது மட்டுமல்ல, அப்படிக்கு ஏறிவான்னு சொல்லும்போது அங்க யோவான் நான் ஆவிக்குள்ளானேன் என்றும் சொல்லுகிறார். என்று சொன்னால் ஆவிக்குள்ளாகிற அனுபவம் என்றால் என்ன, அதை பார்த்தாதான் இது அடுத்து நாம் எல்லா காரியங்களையும் பார்க்க முடியும். ஆவிக்குள்ளாய் மாறுவது ஏதோ அந்நிய பாஷை பேசுவது அல்லது அந்நிய பாஷையிலே ஆண்டவரை ஆராதிப்பது, அது ஆவிக்குள்ளாய் மாறுவது அல்ல. பூரணமாய் ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளுகிற அனுபவம். ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு நம்முடைய சுயம் எதுவுமே இல்லாதபடிக்கு ஆவிக்குள்ளாய் மாற்றப்படுகிற அனுபவம் தான் ஆவிக்குள்ளாகிற அனுபவம். இப்போ பரிசுத்த ஆவியை நாம பெற்றிருக்கோம், பரிசுத்த ஆவினாலே நிரம்பி ஜெபிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம். அது ஆவிக்குள்ளாகிற அனுபவம் அல்ல, ஆவிக்குள்ளாக மாற்றப்படுவது. அப்போ முழு கண்ட்ரோல் யார்கிட்ட போகுதுன்னு கேட்ட ஆவியானுடைய கண்ட்ரோலுக்குள்ள போகணும். இப்போ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கூட அதுதான்.
நம்முடைய வாழ்க்கை முழுதும் ஆவியானுடைய கண்ட்ரோலுக்குள்ள போகும்போது தான் ஆண்டவர் அநேக ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தி காட்ட உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இப்போ 5வது வசனத்தை பாருங்க. அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும். இப்போ அந்த பரலோகத்திலிருந்து மின்னல் அல்ல, ஆனா சிங்காசனத்திலிருந்து தான் மின்னல் வருகிறதாக நாம் வசனத்திலே வாசிக்கின்றோம். அப்படி என்றால் மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டது. இப்போ அந்த சிங்காசனத்திலிருந்து தான் இடி முழக்கம் புறப்படுகிறது, மின்னல்கள் புறப்படுகிறது, சத்தங்களும் புறப்படுகிறது. இப்போ அந்த இடத்துல நாம பார்க்கும்பொழுது இப்பேற்பட்ட இடி முழக்கங்கள் எப்போ வந்தது, எப்போல்லாம் அந்த சத்தம் வருது அப்படின்றத நம்ம வேதத்துல ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யாத்ராகமத்தின் புத்தகம் 9வது அதிகாரம் 23வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கலாமா? அப்படியே மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்போது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல்மழையும் அனுப்பினார் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்க போறோம். அங்க பாருங்க, மோசே கோலை நீட்டினார். ஏன் கோலை நீட்டுறாரு? அப்படி கோலை நீட்டின உடனே இடி முழக்கம். அப்போ வெளிப்படுத்தலையும் நாம் பார்த்தோம் இடி முழக்கம் அப்படின்னு. இடி முழக்கம் ஏன் வருது அப்படின்னு கேட்டா, அதற்கு முன்னாடி பாருங்க 21வது வசனம், எவன் கர்த்தருடைய வார்த்தையை மதியாமற் போனானோ. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை மதிக்காம போனா அங்க என்ன வருதுங்க? இடி முழக்கம் வருது, மின்னல் வருது. அப்போ அந்த தேவ கோபாக்கினை அல்லது அந்த நியாய தீர்ப்பு அங்க வருது. இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னன்னு கேட்டா, கர்த்தருடைய வார்த்தையை நாம மதிக்கணும். எவன் கர்த்தருடைய வார்த்தையை மதியாமற் போனானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வெளியே விட்டு விட்டான் அப்படின்னு வசனம் இருக்கு. அப்போ அப்படி மதிக்கிறவன் தன் வேலைக்காரர் ஆடு மாடுகளை வெளியே விடல. அங்க நியாயத்திற்கு போறது சரி. எங்க பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறான். பார்வோன் கடினப்படுத்துகிறது மாத்திரமல்ல, பார்வோனுடைய ஜனங்கள் கூட கர்த்தருடைய வார்த்தையை மதிக்காம போனாங்க. அப்போதான் தேவனிடத்திலிருந்து அந்த கோபாக்கினை வருகிறதாக வசனத்திலே வாசிக்கின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கூட நாம கர்த்தருடைய வார்த்தையை மதிக்கணும். தேவ ஊழியக்காரர் சொல்றாரு, அது கீழ்ப்படியணும். இப்போ மோசே சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஆடு மாடை கூட வெளியே விடக்கூடாது, யாரும் வெளியே வரக்கூடாது அப்படின்றாங்க. மதிச்சவங்க காப்பாற்றப்பட்டார்கள். மதியாதவர்களுக்கு விரோதமாய் அங்கே அந்த கோபாக்கினை வரும்போதுதான் மறுபடியும் இந்த 23வது வசனத்தை வாசிக்கலாம். அப்படியே மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல் மழையையும் அனுப்பினார். அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடி. நன்றாய் கவனிங்க, அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று. அடுத்து எகிப்து தேசத்தின் மேல் கர்த்தர் கல் மழையை பெய்ய பண்ணினார். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். கல்மழையோட கலந்த அக்கினியை மிகவும் கொடியதாய் இருந்தது. ஆண்டவர் பொறுமையா பாக்குறாரு. ஆண்டவருடைய வார்த்தை அங்க சொல்லப்படுகிறது. அதுக்கு ஜனங்க என்ன செய்யல, கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமா தான் அங்க இடி முழக்கம் வந்ததாக வசனத்திலே வாசிக்கணும். அதே போலதான் சபை எடுத்து கொள்ளப்பட்ட பிறகு சிங்காசனத்திலிருந்து இடி முழக்கம் வருகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய கோபாக்கினைக்கு உட்பட்டவர்கள் எங்க இருக்காங்க? பூமியில இருக்காங்க. சரி, அப்போ அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த இடி முழக்கம், அதாவது இடி முழக்கத்தை ஆண்டவர் அனுப்பல. ஏன்னு கேட்டா, ஆண்டவர் சபை எடுத்துக் கொள்ளப்பட்ட பிறகுதான் 7 வருஷம் உபத்திரவ காலங்கள் உலகத்தில் வருகிறது. அப்போ அந்த இடி முழக்கத்தை எங்க அனுப்புறாரு அப்படின்னு கேட்டா, பூமிக்கு அனுப்புகிறதாக நாம் பார்க்கிறோம். அப்போ தேவ கோபாக்கினை எப்போ ஆரம்பமாகுதுன்னு கேட்டா, சபை எடுத்து கொள்ளப்பட்ட பிறகு, ஏறி வா அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம எல்லாம் மேல போயிடுறோம். அங்க போன பிறகுதான் அங்க நடக்கிற சம்பவத்தை பார்க்கும்போது முதலாவதாக அங்கே இடி முழக்கத்தை பார்க்கும். அடுத்து இடி முழக்கம் ஏன் தேவன் அனுப்புகிறார் என்று சொன்னால், 1 சாமுவேலின் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 12வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். 1 சாமுவேல் 12வது அதிகாரத்தில் பார்க்கும்போது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இடையில பிடிவாத குணம் ரொம்ப வந்துடுச்சு. சரி, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நாங்க சொல்றதான் ஆண்டவர் செய்யணும்ன்ற மாதிரி, அல்லது நாங்க சொல்றதை நீ செய் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பிடிவாதத்திற்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. 1 சாமுவேல் 12வது அதிகாரத்தை வாசிக்கும் போது, அப்போ ஜனங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்றாங்க. எங்களுக்கு ஒரு ராஜா கட்டாயம் வேணும் அப்படின்றாங்க. அதே நேரத்துல சாமுவேலை புறக்கணிக்கிறார்கள். சாமுவேலை அற்பமாய் நினைக்கிறார்கள். ஆனா
தேவன் சாமுவேலோடு கூட இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும்படியாய் அங்க ஒரு சம்பவம் நடக்குது. 15வது வசனத்தை வாசிப்போமா? நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணீர்களானால் கர்த்தருடைய கை உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாய் இருந்தது போல உங்களுக்கும் விரோதமாய் இருக்கும். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் அவருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணினால் கர்த்தருடைய கரம் உங்களுக்கு விரோதமாய் இருக்கும் அப்படின்னு. அப்போ கர்த்தருடைய கரம் எப்படி இருந்தது என்று சொல்லி அப்படியே நீங்க வாசிக்கிட்டே வரும்போது 18வது வசனம் பாருங்க. சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். நன்றாய் கவனிங்க. சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்து. இங்க பாருங்க, அந்த இடி முழக்கம் வந்த பிறகுதான் ஒரு ஜனங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. அது வரையிலும் பயம் இல்லாம இருக்கு. அப்போ இடி முழக்கம் எங்க இருந்து வருது என்று கேட்டா கர்த்தர் அனுப்பினாருன்னு வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ அந்த இடி முழக்கம் வந்ததுனாலதான் இதுக்கு முன்னாடி சாமுவேலுக்கு ஜனங்க பயப்படாம இருந்தாங்க. இப்ப அந்த இடி முழக்கத்தை பார்த்த பிறகு கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் இப்ப என்ன செய்யறாங்க? பயப்பட ஆரம்பித்தார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையில தேவ ஊழியக்காரருக்கு கீழ்ப்படியணும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருமே ஒரு சம்பவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாய், உங்களுக்கு பொழியும்படியாய் கர்த்தர் ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். அவள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும். அவளுக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. இப்போ சில நேரங்கள்ல ஊழியக்காரரை அற்பமா நினைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல சாமுவேல் அப்படிதான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அற்பமா நினைச்சாங்க. அந்த சாமுவேலுக்கு கீழ்ப்படியில எங்களுக்கு ராஜா தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமா இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் ஆண்டவர் இடத்துல சாமுவேல் விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்போ அப்படி விண்ணப்பம் பண்ணும்போதுதான் இடி முழக்கங்களும் மழையும் ஆண்டவர் கட்டளையிட்டார். அங்க வசனத்துல வாசிக்கும், கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையும் கட்டளையிட்டார். அப்போ அப்படி அந்த இடி முழக்கம் வரும்போதுதான் ஒரு தேவ பயம் வந்தது. நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம், ஒரு இடி முழக்கம் அங்க வந்தது. அப்போ பார்வோனுக்கு ஒரு பயம் உண்டாச்சு. இங்க ஒரு இடி முழக்கம் வந்தது. இந்த ஜனங்களுக்கு ஒரு பயம் உண்டானதாக வசனத்திலே வாசிக்கிறோம். 15வது வசனத்தை வாசிக்கலாமா? 12வது அதிகாரம் 15வது வசனம். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்களானால் கர்த்தருடைய கை உங்கள் மேல் உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாய் இருந்தது போல உங்களுக்கும் விரோதமாய் இருக்கும். இதுல ஒரு வார்த்தையை பாருங்க, கர்த்தருடைய கை உங்களுக்கு விரோதமாய் இருக்கும். எப்ப அப்படின்னு சொன்னா, பயப்படாம நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய கை உங்களுக்கு விரோதமாய் இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம். கடைசி காலத்தில் இருக்கிற நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக, அந்த இடி முழக்கம் எப்போது வருகிறது என்பதை யாத்ராமம் 19வது அதிகாரத்துல 11வது வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவராகிய தேவன் யோவானை ஏறிவா என்று அழைத்தது போல அங்கே மோசே ஏறிவா என்று அழைக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அப்போ நடந்த ஒரு சம்பவம் என்ன? 11வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, 3ஆம் நாளைக்கு ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள். 3ஆம் நாளிலே கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாய் சீனாய் மலை மேல் இறங்குவார். அப்போ ஆயத்தப்படுங்க, கர்த்தர் இறங்குவார் என்று சொல்லி, அதே நேரத்துல நீங்க பார்க்கும் பொழுது அடுத்தபடியாக ஜனங்களுக்கு சுற்றிலும் நீ ஒரு எல்லை குறித்து அவர்கள் மலையில் ஏறாத படிக்கும் அதன் அடிவாரத்தை தொடாத படிக்கும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று அவர்களுக்கு சொல். மலையை தொடுகிறவன் எவனும் நிச்சயமாய் கொல்லப்படுவான். அப்படியே நீங்க பார்க்கும் பொழுது ஒரு வசனம், 18வது வசனம், கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடினால் அது முழுவதும் புகை காடா இருந்தது. அந்த சோலை புகையை போல் எழும்பிட்டு மலை முழுவதும் அதிர்ந்தது அப்படின்னு வசனத்துல வாசிக்கிறோம். அடுத்த வசனம் பாருங்க, எக்கால சத்தம். இப்போ அங்கேயும் இடி முழக்கம். இங்க பார்த்தீங்கன்னா 19வது வசனத்தை பாருங்க, எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினார், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறு உத்தரவு அருளினார் அப்படின்ட்டு வசனத்துல வாசிக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கால சத்தத்தின் வழியாய் தேவன் தம்முடைய தாசர்களோடு கூட என்ன செய்யறாங்க? பேசுகிறதாக வசனத்திலே வாசிக்கின்றோம்.
கர்த்தர் சீனால் மலையில் உள்ள கொடுமுடியில் இறங்கின பொழுது கர்த்தர் மோசே மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார். மோசே ஏறி போனார். அப்போ தேவனோடு கூட பேசுகிற அந்த நேரத்துல அல்லது தேவன் மனிதனோடு கூட பேசும்போது அந்த எக்கால சத்தத்தை கேட்க முடியும். ஆகவே இந்த வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கும் போது எக்கால சத்தம் என்று சிங்காசனத்திற்கு இருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா தேவனுடைய 7 ஆவிகளாகிய 7 அக்கினி தீபங்கள் சிங்காசனத்துக்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. அது எரிய வைக்கப்பட்டது இல்ல, எரிந்து கொண்டே இருந்தன. ஆசரிப்பு கூடாரத்தை எடுத்துங்க. ஆசரிப்பு கூடாரத்தை எடுத்துக்கிட்டா தெற்கு திசையில அந்த குத்து விளக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, அது 7 கிளைகளை கொண்ட ஒரு குத்து விளக்கு. சரி, அந்த குத்து விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ எரிந்து கொண்டே இருக்கும்போது ஆசாரியன் என்ன செய்யணும், அந்த குத்து விளக்கில் எண்ணெயும் ஊற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஊற்றி கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, ஆசாரியன் கையில ஒரு தட்டு இருக்கும், அதே நேரத்துல ஒரு கத்திரி இருக்கும். ஏன்னு கேட்டா அந்த கருந்திரி வரும்போது அதை கட் பண்ணி தட்டுல போட்டு அந்த கருந்தெறி எடுத்து போயிட்டு வெளியில கொட்டணும். அதே நேரத்துல அது அணையாதபடிக்கு அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டுமா. இங்கே நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்கே எரிந்து கொண்டே இருந்தன அப்படின்னு வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ 7 ஆவிகள் என்று வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அந்த 7 ஆவிகள் என்ன என்பதை பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 11வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம். ஞானத்தையும், நன்றாய் கவனிங்க, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். இங்க நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 7 விதமான ஆவிகள். அப்போ 7 விதமான ஆவிகள் என்று சொல்லும்போது பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறதான ஞானம், 2வது உணர்வு, 3வது ஆலோசனை, அடுத்தபடியாக அறிவு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் தங்கியிருந்தார் என்று சொல்லி 7 விதமா 7 பகுதியாய் அதை பிரிக்கலாம். அப்போ 7 விதமான ஆவி, இது பரிசுத்த ஆவியை அங்கே காட்டுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையில இவைகள் எல்லாமே அங்கே காட்டப்படுகிறது. அதுல ஒரு முக்கியமான வார்த்தையை பாருங்க, 7 அக்கினி தீபங்கள். அந்த தீபங்கள் எங்க இருக்குன்னு பார்த்தா சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிறது. சிங்காசனத்திற்கு முன்பாக மேல வானவில் இருக்கிறது. 2 பக்கத்திலையும் பார்க்கும்போது 24 மூப்பர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்காங்க. நீங்க ஆசரிப்பு கூடாரத்தை பார்த்தீங்கன்னா சமூக தப்பு மேஜைக்கு முன்பாக தான் அந்த குத்து விளக்கானது அங்கே காணப்படுகிறது. சரி, அப்போ சமூகத்து அப்ப மேஜை என்று சொல்லும்போது அது ஆண்டவராகிய தேவனை குறிக்கிறது. அதற்கு முன்பாக அந்த குத்து விளக்கு வைக்கப்பட்டிருக்குது. இப்போ முழுவதுமாய் பார்க்கும்போது பரலோகத்தின் அந்த காட்சி அப்படியே ஆசரிப்பு கூடாரத்துல அங்கே காட்டியிருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்திற்கு அதே காட்சி தான் இப்போது பரலோகத்தின். இந்த ஆசரிப்பு கூடாரத்தை தேவன் தான் மோசையோட கூட பேசுகிறார். ஆமா, சோ அதனால அங்க இருக்கிற ஒரு பேட்டர்னை தான் மோசைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆமா, சரி. அப்ப மோசேக்கு காட்டின அதே போல மோசே அதை செய்யறாரு. இப்போ அதே ரகசியம் இப்ப யாருக்கு வெளிப்படுது? யோவானுக்கு வெளிப்படுகிறது. சரி, அப்படி என்றால் தேவன் சகலத்தையும் சரியாய் அதன் காலத்தில் அதன் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிறவர். இனி பரலோகத்தில் என்ன இருக்கிறது என்பதை ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காருங்க, யாத்ராமத்துல தெளிவாய் மோசேக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். சரி, அப்போ அந்த பரலோகத்தின் காட்சி தான் இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கு. இந்த ஆசரிப்பின் கூடாரத்தில் இருக்க காட்சி தான் இப்போ யோவான் அங்கே காண்கின்றார். எனவே அந்த சிங்காசனம், முதலாவது அந்த சிங்காசனத்தில் ஒருவர் வீற்றிருந்தார். 2வது அந்த சிங்காசனத்தை சூழ்ந்து 24 சிங்காசனங்கள் இருக்கதை பார்க்கிறோம். 3வதாக அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடிமுழக்கத்தின் சத்தமும் புறப்பட காரணம் என்னன்னு கேட்டா, சபை எடுத்து கொள்ளப்பட்ட பிறகு அந்த சிங்காசனத்தில் இருக்கிறவர் ஏதோ கிருபையின் சிங்காசனத்துல அவர் உட்கார்ந்துட்டு இல்லை, அவரு நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்கிற ஒரு சிங்காசனத்தில் அவர் வீற்றிருக்கிறார் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு குறிப்பாய் இருக்குது. அதற்கு அடுத்து தேவனுடைய 7 ஆவி என்பது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. 7 அக்கினி தீபம் என்பது அங்கே
ஆசரிப்பு கூடாரத்திலே வைக்கப்பட்ட அந்த குத்து விளக்கை போல அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம எப்போதும் எரிந்து பிரகாசிக்கிற தீபமாய் இருக்க வேண்டும் என்று இதன் மூலமாய் கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அழிந்து போகக்கூடாது, அணைந்து போகக்கூடாது. எப்போதும் அந்த பரிசுத்த ஆவி நம்ம ஊற்றப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்துல நாம் பிரகாசமா எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்துல இன்னொரு வார்த்தை என்னன்னு கேட்டா, கர்த்தருடைய நான் ஆவிக்குள்ளானேன் உடனே ஆவிக்குள்ளானேன் என்று 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருது. ஆவிக்குள்ளாகும் போது ஆவியானவர் முழுவதுமா அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள நாம இருக்கணும். சில நேரங்களில் பாருங்க, பஸ்ஸோ அல்லது ஏதாவது ஒரு வண்டி என் கண்ட்ரோல் இல்லை போயிடுச்சு அப்படின்றாங்க, அதன் பிறகு என் கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு அப்படின்றாங்க. அதே போல நாம முழுதுமா ஆண்டவருடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும். ஆவியானவருடைய கண்ட்ரோல்ல நாம இருந்தாதான் தெளிவாய் நாம் அந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை ஜெயமோடு ஓடி முடிக்க முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஸோ இந்த இடத்துல இந்த 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை, வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை ரொம்ப துல்லியமாய் நம் மத்தியில் பிஷப் ரெவரண்ட் பென்னியேசை அவர்கள் நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். அங்கே ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய சில காரியங்கள் எல்லாம் உண்டு. அந்த வசனங்கள் மூலியமாய் அவர்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். அதாவது ஆண்டவர் பரலோகத்தில் வைத்திருக்கிற திட்டத்தை தான் மோசேக்கு அந்த இடத்துல வெளிப்படுத்தி, மோசே அதே இந்த உலகத்தில் செய்து ஆசரிப்பு கூடாரத்தை அவர் உண்டாக்கினதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இன்றைக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கும்போது யோவானுக்கு அங்க உள்ள காரியங்களை அவர் ஆவிக்குள்ளாய் ஆக்கி கொண்டு போய் காண்பிக்கிற காரியங்களையும் இந்த இடத்தில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல இன்னும் கூடுதலாக நம்முடைய ஊழியர்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 7 சபைகளுக்கு உட்பட்ட சத்தியத்தை வெளிப்படுத்தின பின்பு யோவானுக்கு ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தினுடைய நிலைப்பாடுகளை குறித்து விவரித்து காண்பிக்க தேவன் சித்தம் உள்ளவராய் இருந்தார். இவைகளுக்கு பின்பு நீ ஏறி வா, இவைகளுக்கு பின்பு நடக்க போகிற சம்பவங்களை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று சொன்ன தேவன் முதலாவது ஸ்டெப் பை ஸ்டெப் யார் யார் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்கள் என்பதை குறித்து யோவானுக்கு தன்னை முழுமையமாக தேவன் பரலோக ராஜ்யத்துக்கு உட்பட்ட சத்தியத்தை அங்க இருக்கிற காரியத்தை விளக்கி சொல்றார். அதுல 2ல உடனே நான் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது, அந்த சிங்காசனம் ஒருவர் விட்டிருந்தார் என்று 2ஆம் வசனத்தை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து அவர் எப்படிப்பட்டவர் 3ஆம் வசனத்துல பார்க்கிறோம். 4ஆம் வசனம் பார்க்கும் பொழுது சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனம் இருந்தன, 24 மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகள் பொன்முடி மூடி சூடி அந்த சிங்காசன மேல் உட்கார்ந்து இருக்க கண்டேன். இத சொன்ன பிறகு இந்த 5ஆம் வசனம் சொல்றாரு, அந்த சிங்காசனத்தில் இருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் புறப்பட்டன. அப்ப இது எதை காட்டுகிறது? அப்போ பரலோக ராஜ்யத்துக்கு உட்பட்ட காரியங்களை பரலோகத்தில் இருக்கிறதான அந்த நிலவரங்களை ஆண்டவர் யோவானுக்கு காட்டும் பொழுது பிதாவாகிய தேவன் எங்க இருக்கிறார், குமாரனாகிய தேவன் எங்க இருக்கிறார், பரிசுத்த ஆவியா தேவன் எங்க இருக்கிறார், 24 மூப்பர்கள் யார், 4 ஜீவன்கள் என்ன என்பதை எல்லாவற்றை காண்பிக்கிற வேளையில சிங்காசனத்திலிருந்து ஒரு என்ன உண்டாச்சுங்களா, மின்னல் இடிமுழக்கங்களை குறித்து அன்பான பிஷப் ஐயா அவர்கள் தெளிவான காரியத்தை சொன்னாரு. அதில் ஒரு காரியம் மின்னல்களும் இடி முழக்கங்களும் எங்கெல்லாம் இது கானான் யாத்திரையில் பார்க்கிற வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்களை மோசே எகிப்து தேசத்திலிருந்து மீட்டெடுத்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு வழி நடத்தும் பொழுதெல்லாம் கர்த்தர் இடைப்பட்டு பேசும் பொழுதெல்லாம் மின்னல்களும் இடி முழக்க சத்தத்தை ஜனங்கள் கேட்டிருக்கிறாங்க. அவர்கள் தவறு செய்த பொழுதெல்லாம் கர்த்தர் நியாய தீர்ப்பை அங்கு கொண்டு வரும்படியாக அவர் பேசியிருக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த இடத்துல காண்கிறது சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்கள் சத்தங்களும் புறப்பட்டுன்னு சொன்னா இந்த பூமிக்கு வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து இந்த இடத்துல எந்த இடத்துல நியாய தீர்ப்பு வரும்? பிதாவாகிய தேவன் சிங்காசனத்திலிருந்து அந்த சத்தம் வருகிறது. அது இந்த பூமிக்கு வரப்போகிற நியாய தீர்ப்பை குறிக்கிறது, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பூமி மேல ஒரு நியாய தீர்ப்பு வரப்போகிறது. அதை ரொம்ப தெளிவா இந்த வசனங்கள் நமக்கு ரொம்ப அழகாய் சொல்லுகிறதை அன்பு போது அதற்கு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு என்று கூட அழைக்கிறார். சரி,
So, அந்த நியாயத்தீர்ப்பு. நியாயத்திற்கு. ஏன்னா ஆதியாகத்திலிருந்து வெளிப்படுத்தின புத்தகம் வரைக்கும் பார்க்கிற வேளையிலே நாம் தேவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நியாயத்தீர்ப்பை செய்து வந்திருக்கிறார். நோவாவின் காலத்திலே அவர்கள் பாவம் செய்த பொழுது கர்த்தர் ஜலத்தினால் அவருக்கு ஒரு தீர்ப்பை கொண்டு வந்திருக்கிறார். சோதோம் குமரா ஒரு பாவம் செய்த பொழுது கர்த்தர் அக்கினினால் ஒரு நியாயத்தீர்ப்பை கொண்டு வந்திருக்கிறார். இப்படி வேதத்துல பல விதமான காலகட்டத்திலே நம்முடைய ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு செய்கிற தேவன். இந்த பூமிக்கு ஒரு நியாயத்தீர்ப்பு உண்டு. அது கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தேவன் நமக்கு ஒரு நியாய தீர்ப்பு வச்சிருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பு நாளிலே நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாக நமக்கு போக்கையும் வழிகளை கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அதனால ஒரு நியாய தீர்ப்பு இந்த உலகத்தின் மேல வரப்போகிறது. அந்த நியாய தீர்ப்பு உலகத்தின் மீது வரும் முன்னே ஆண்டவர் திருசபையை மறுரூபமாக்கி தன்னோடு கூட சேர்த்துக் கொள்ளுகிறார். அதுக்கு பிறகு இந்த பூமி மேல நியாய தீர்ப்பு ஒன்று வரப்போகிறது. அந்த காலங்களை குறித்து இவைகளை ரொம்ப தெளிவாய் விவரிக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுக்கு இன்னும் கூடுதலான தகவலை ரெவரண்ட் மெல்கிசேதேக் அவர்கள் இந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடிமுழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. ஏற்கனவே நாம் கேட்டது போல அதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால் வெளிப்படுத்தல் 8ஆம் அதிகாரம் 5வது வசனம், வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 19வது வசனம், வெளிப்படுத்தல் 16வது அதிகாரம் 18வது வசனம். இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தருடைய அவருடைய கோபமும் அவருடைய நியாய தீர்ப்பை குறித்து காட்டுகிறதாக இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். தேவன் பலிபீடத்திலே அவன் அந்த அக்கினி அவன் கொட்டும் பொழுது தேவன் பேசும் பொழுது தானே அந்த சத்தம் வானத்திலிருந்து உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். இது இயற்கைக்கு மேற்பட்ட காரியங்கள். பழைய ஏற்பாட்டை நம்ம பார்த்தா மோசேயோடு கர்த்தர் பேசுகிற சத்தம் மற்றவங்களுக்கு எப்படி கேட்கணும், இடி முழக்கத்தை போல சத்தம் கேட்கும். ஆனா கேட்கிறவர்களுக்கு தெளிவான வார்த்தைகள் கேட்டோம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது கூட இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டாங்க ஜனங்க. ஆனா கேட்டவங்களுக்கு தெளிவாக கேட்டது, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லி. அப்ப வேதத்துல நாம் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடி முழக்கம் போல சத்தங்கள் தேவனுடைய கோபத்தையும் நியாய தீர்ப்பையும் குறிக்கிறதாக காணப்படுகிறது. அதற்கு கீழே நாம் பார்க்கும்போது 7 ஆவிகளாகிய 7 அக்கினி தீபங்களும் சிங்காசனத்துக்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன என்று 7 ஆவிகளாகிய அக்கினி தீபங்கள் என்பது 7 தூதர்களை குறிக்கிறதாய் காணப்படுகிறது. அது வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், 20ஆம் வசனத்துல இருந்து பார்க்கிறோம். இந்த 7 தூதர்களும் தேவனுடைய நியாய தீர்ப்பை பூமியிலே கொண்டு வருகிறவர்களாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது போல மேலும் 7 அக்கினி தீபங்கள் என்பது தேவனுடைய நியாய தீர்ப்பை, அக்கினி தீபங்கள் என்பது தேவனுடைய நியாய தீர்ப்பை பூமிக்கு கொண்டு வரக்கூடிய காரியங்களா இருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லப்படுகிறது. நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 16வது வசனம், சகரியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனமும், மற்றும் நாகும் 2ஆம் அதிகாரம் 3லிருந்து 6வது வசனமும், மல்கியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனமும் இதுல தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்போ தேவனுடைய கோபம் எங்கெல்லாம் வெளிப்பட்டதோ, தேவன் எங்கெல்லாம் மனிதர்களோடு இடைப்பட்டாரோ, அப்போ இடி முழக்கங்களும் மின்னல்களுடைய சத்தமும் ஜனங்களுக்கு கேட்டது என்று தெளிவாக இங்கே நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்ப ரொம்ப தெளிவா எல்லாருமே எல்லா ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவர் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியம் என்ன அப்படின்னா, இந்த 5ஆம் வசனத்துல இந்த இடி முழக்கங்களை குறித்தும் அந்த இடத்தில் வரக்கூடிய சம்பவங்களை குறித்து நாம் வாசிக்கும் போது தேவன் கோபம் கொள்ளும் போது அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஏற்கனவே அவ்விதமான சம்பவங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய ரெவரண்ட் பிஷப் ஐயா அவர்கள் ரொம்ப அழகாய் அவைகளை குறித்து நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த இடத்தில் ஒரு நியாய தீர்ப்பு இந்த பூமியின் மேல வரப்போகிறது. அந்த நியாய தீர்ப்பத்தில் நீங்களும் நாங்களும் சிக்கிக்கொள்ளாதபடி தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் தேவனுக்கு முன்பதாய் உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவர் காண்பிக்கிறபடி நம்ம நடக்கும்போது ஆண்டவர் தம்முடைய இரக்கங்களை தொடர்ச்சியாய் நம்முடைய வாழ்க்கையில் விளங்க பண்ண போகிறார். நம்ம மத்தியில் ரெவரண்ட் ஜான் பீட்டர் ஐயா அவர்கள். பிரியமானவர்களே, இந்த 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் 3 தேவனுடைய பிள்ளைகள் சொன்ன வார்த்தைகள் சத்தியம். அதுதான் ஒரு 3 காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். மின்னல், இடிமுழக்கம், சத்தம். இது 3ம் தவறான வழியில் போகிற ஒரு மனுஷனை சரியான வழிக்கு திசை திருப்புவது. சரி, தவறான வழிக்கு போகிறவர்கள் யார்? ஆண்டுடைய வார்த்தையை கேட்காமல், தேவனுக்கு பயப்படாமல், தேவ சொல்லுக்கு கீழ்ப்படியாமல், தான் விரும்புகிற அளவுக்கு இஷ்டம் போல் வாழ்கிற வாழ்க்கை.
அப்ப இப்படிப்பட்டவர்கள் சரியாய் திருப்பப்படுவதற்கு மின்னல் வானத்தில் வரும், இடிமுழக்கம் மேலே வரும். இந்த மின்னலும் இடிமுழக்கம் சத்தத்தின் மூலம் வெளிப்படும். அப்போ பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சரி, கர்த்தருடைய சத்தம் வெளிப்படுவது எதற்கு? நீ போகிற பாதை எந்த பாதை, சரியான பாதையா தவறான பாதையா? சரியான பாதையா இருந்தால் நீ முன்னோக்கி செல்லலாம். தவறான பாதையில் போகிறவர்கள் கண்டிப்பாக சரியான பாதைக்கு வர வேண்டும். ஏன் தவறான பாதைக்கு போனால் தண்டனை உண்டு. தண்டனையில் தப்பித்து கொள்ள கர்த்தருடைய சத்தம் தேவை. கண்டிப்பா ஒன்று. இரண்டாவது, 7 ஆவிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவருடைய குணங்கள், 7 குணங்கள். இது எதற்காக? திசை திருப்பப்படுகிற மனுஷன், தவறாய் போகிறவன் சரியாய் வந்த பிறகு ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு கனி நிறைந்த ஜீவியம், வரங்கள் வெளிப்படுகிற ஒரு வாழ்க்கை தேவை. அப்பதான் அவருக்குள்ள இருக்க முடியும், அவருக்குள்ள இருக்க முடியும். அந்த வெறும் மனம் திரும்பின பிறகு தன்னுடைய வாழ்க்கை தெளிவாக ஆண்டவர் கிட்ட போக வேண்டுமானால் அவர்கள் ஆவியானவர் சத்தம் கேட்டு கீழ்ப்படிய வேண்டும். இது. மூன்றாவது, அக்கினி தீபம் என்பது சுட்டெரிக்கும் அனுபவம். சுயம் சாக வேண்டும். சுயம் சாகாவிட்டால் நியாய தீர்ப்பு. சுயம் செத்து போனால் இரக்கம், கிருபை கிடைக்கும். இதுதான் கடைசியில எல்லாரும் சிங்காசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். இந்த கவனத்தை திருப்புவது, கனிகள் வரங்களை வெளிப்படுத்துவது, சுட்டரிக்கப்பட்ட அனுபவத்தோடு வாழும்போது தண்டனை இல்லாமல் அந்த நீதிபதியாகிய தேவனோடு கூட ஆசீர்வாதமாய் ஆளுகை செய்ய முடியும், ஆசீர்வதிக்கப்பட முடியும். அப்ப இந்த இடத்துல இந்த 5ஆம் வசனத்தை நீங்கள் குறித்து ரொம்ப தெளிவா தியானிக்கும் போது இது என்ன குறிக்குதுன்னா, தேவனுடைய கோபானி அக்னி இந்த பூமி மேல வருகிறதாகவும், அது வருவதற்கு முன்பதாய் இந்த இடி முழக்கம் போல சத்தங்கள் உண்டாகிறதாகவும், ஏற்கனவே அப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் வேதாகமத்தில் ரொம்ப மிக துல்லியமாய் குறிக்கப்பட்டிருக்கிறதை நம் மத்தியில் இருக்கிற ஊழியர்காரர்கள் விளக்கி நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இதுல ரொம்ப குறிப்பா ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, சாமுவேல் ஆழ்ந்த நாட்களிலே ராஜாக்களை கேட்ட போது அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போங்க, கர்த்தருடைய கரம் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினது. அப்போது அதே சத்தம் ஒன்னானது. அந்த சத்தம் வந்த பிறகுதான் ஜனங்களுக்குள்ள தேவனுக்கும் சாமுவேலுக்கும் கீழ்ப்படிதல் வந்தது என்பதாக நாம் ஏற்கனவே பிஷப் ஐயா அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்படியானால் இந்த வசனங்களை வாசிக்கிற, இந்த வசனங்களை இப்போது இந்த நிகழ்ச்சியின் மூலியமாய் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தேவனுக்கு செவி கொடுப்பதுக்கு கவனமா இருக்க வேண்டும். இந்த சத்தமெல்லாம் கேட்ட பிறகு செவி கொடுப்பது வேற, ஆனா இதெல்லாம் வருவதற்கு முன்பதாகவே ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு செவி கொடுத்து வாழ்வது வேற. ஆகையால் உங்க செவிகளை கர்த்தருக்கு நேராய் திருப்புங்கள், உங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை செய்வார். இதோடு கூட இந்த எபிசோட் நாங்க நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். அடுத்த எபிசோட்ல அடுத்த வசனத்தோடு கூட உங்களை சந்திக்க போகிறோம். இந்த எபிசோடின் முடிவில் நம்மத்தில் ரெவரண்ட் ஜெயக்குமார் அவர்கள் ஜெபிப்பார்கள். அவங்களோடு கூட இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம். எங்களை நேசிக்கிறதான ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளில கூட தகப்பனே வெளிப்படுத்தின புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை மையமாக வைத்து பரிசுத்தவான்கள் மூலமாக ஆண்டவரே அப்பா நீர் எங்களோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா சொல்லுகிற பிரகாரமாய் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாக திரும்பாது என்ற வேத வார்த்தையின் அடிப்படையில் அப்பா இந்த சத்தியங்களை கேட்கிற பிள்ளைகளோடு கர்த்தத்தாமே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படும்படியாக எச்சரிப்பு, இந்த உலகத்திலே வரப்போகிற நியாய தீர்ப்புக்கு தங்களை தப்பித்துக் கொள்ளும்படியாய் உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உமக்குள் வாழும்படியாய் உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும்படியாய் எங்கள் பரிசுத்த ஆவியாக தேவன் நீர் ஒவ்வொருடைய இடைப்படும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே வார்த்தைகளை பகிர்ந்து கொண்ட தேவ ஊழியர்கள் மீது உம்முடைய கரம், கிருபை, தேவ தயவு இருக்கும்படியாய் செபிக்கிறோம். இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு இதன் வாயிலாக கற்றுக் கொடுக்கிறார். இதை பார்க்கிற நீங்கள் இந்த நிகழ்ச்சியை மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் வசனத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வசனம் தான் நம்மை ஆசீர்வதிக்கும், வசனம் தான் நம்ம பாதுகாக்கும், வசனம் தான் மாறாது. வசனத்தைக்கு
கீழ்ப்படிந்து வசனத்தை பின்பற்றினால் ஏமாற்றம் அடையவே மாட்டாய். அதை மாத்திரம் நிச்சயமா நீ புரிந்து கொள். நம்மோடு கூட பேசுகிற ஆண்டவர் நிச்சயமாய் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிறவர், அற்புதங்களை செய்கிறவர். கொடிய காலங்களுக்குள்ள நாம் கடந்து போய் கொண்டிருக்கலாம், பஞ்சமான சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியில நாங்க எல்லாரும் உங்களை சந்திக்கிற வரை நாங்க உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.